நான் அதை சொன்னா இனிமே நம்ம ஃப்ரெண்ட்ஸா இருக்க முடியாது. பரவாயில்ல சார், சொல்லு. ஐ லவ் யூ. என்ன சொன்ன? நான் உன்னை காதல். சரி சரி போதும், நிறுத்து. நம்ம 2 பேரும் ஃப்ரெண்ட்ஸ் தானே? நீ செய்யற எல்லா விஷயங்களும் எனக்கு பிடிச்சிருக்கு. நீ குழந்தைத்தனமா நடந்துக்கிறது எனக்கு பிடிச்சிருக்கு. உன் கூட வேலை செய்யறது எனக்கு பிடிச்சிருக்கு. அதனால நீ எதுவும் பண்ண வேணா என் கூட இருந்தா மட்டும் போதும். ஜெயக்கி, அவனை மறந்துடுறியா? அவனை மறந்துட்டு என்ன லவ் பண்றியா? என் மேல எந்த ஃபீலிங்ஸும் இல்லை. இருந்தது, எனக்கு நான் அப்போ பிடிச்சிருந்தது. அப்படிலாம் எதுவும் இல்ல. ஆனா என்னன்னா, நம்ம லவ் பண்ண முடியாது, அவ்வளவுதான். நீ என்ன மறந்துரு.